உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் வித் காம் மாடல் தான் பார்க்க போறோம். பெரும்பாலுமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹேரை ட்ரை பண்றதுக்கு நம்ம டவல்ஸ் அதிகமா யூஸ் பண்ணுவோம். பட் டவலை தாண்டி உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வெட்னஸ் அப்படியே இருக்கும். சோ அத பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா நம்மளுடைய ஹேரை பாத்தீங்கன்னா ட்ரை பண்றதுக்கு நம்ம எலக்ட்ரிக் பேசிஸ்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர்ஸ் நாடலாம். சோ இதை நீங்க வாங்கும்போதே காம்பு, டிஃப்யூசர், எக்ஸ்ட்ராக்டர், கான்சென்ட்ரேட்டர், நாசல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்துடும். அப்படி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பர்பஸ்க்கு ஏத்த மாதிரி தாராளமா இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அட்வான்டேஜ் ஹாட் அண்ட் கோல்ட் ரெண்டு ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருவாங்க. ரெண்டு ஸ்பீட்ல இருந்து 3 விதமான டெம்பரேச்சர் செட்டிங்ஸும் நம்மளால செட் பண்ணிக்க முடியும். சோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா விண்டர் சீசன்லாம் நம்ம ஹாட் மோட் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பெஸ்டா இருக்கும். கோல்ட் மோட் வச்சோம் அப்படின்னா இன்னுமே ஃபோர்ஸா சில்லுன்னு காத்து நம்மளுக்கு இன்னுமே கோல்டா இந்த மாதிரியான விஷயங்களை ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகளை கூட்டுறதுக்கான சான்சஸ் இருக்கு. சோ அதனால ஹாட் மோட யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இருக்காது. குயிக்காவும் ஹேர் ட்ரை ஆயிடும். கூல் ஷாட் பட்டன் அதே மாதிரி ப்ளோயர் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே தாராளமா இதை பயன்படுத்திக்கலாம். கூல் ஷாட் பட்டன் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு டிசைடான நமக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலிங் நம்ம இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ண முடியும். ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் அண்ட் ஆட்டோ ஷட் ஆஃப் ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாமே ஒரு அட்வான்டேஜ் அப்படினே நம்ம சொல்லலாம் ஹேர் ட்ரையரை பொறுத்த வரைக்கும். 2.5 மீட்டருக்கான வயர் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ அப்போ பவர் சாக்கெட் எங்க இருந்தாலுமே நம்மளால ஈஸியா இதை போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். ஓரளவுக்கு நல்ல ஒரு டிஸ்டன்ஸ் ரேஞ்ச் கிடைக்குங்க. பொதுவாகவே கான்சென்ட்ரேட்டட் நாசல் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா பிரிசிஸான ஒரு ஹேர் ஸ்டைலிங் அண்ட் டச் அப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இது நல்ல ஒரு ஃபோக்கஸ்டான ஏர் ஃப்ளோ நம்மளுக்கு தாராளமா கிடைக்கும். கண்டிப்பா லேடிஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா முடி சிக்கும். அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நம்ம சரியா துடைக்காம விட்டோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இது. அதே மாதிரி ஹேரை நீங்க ஸ்ட்ரைட்டன் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்க. சோ அப்பதான் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் ஷேப்லயே அது இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் மாடல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு 2 இயர்ஸ்க்கான மேனுஃபேக்சர் சைட் வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது உங்களுக்கு இன்னுமே பெஸ்டான ஒரு ஆப்ஷனா இருக்கும். இதுல வரக்கூடிய பெஸ்டான ஹேர் ட்ரையர்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல ஷோபா ஏர் ஃப்ரையர் பத்தி பார்க்க போறோம். 2000 வாட்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர், பிளாக் கலர், பேண்டேட்டட் ஹீட் ஷீல்டிங் டெக்னாலஜியோட வருது. டிடச்சபிள் பிளாக் ஃபில்டர் அண்ட் ரப்பர் கேபிள் ப்ரொடெக்டரா தராங்க. கோல்டு நாசல் பாடி ஈவன் ஆஃப்டர் லாங் யூசேஜ். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 19,090 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல அர்பன் நோவா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ப்ரொஃபஷனல் ஸ்டைலிஷ் 1800 வாட்ஸ்க்கான ஹேர் ட்ரையர் மாடல். ஹேர் ட்ரையர் ஃபார் உமன் அண்ட் மென் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஹாட் அண்ட் கோல்டு ட்ரையர் பிளாக் கலர்ல கொண்டு வந்திருக்காங்க. எஃபிஷியன்சி அண்ட் ஹேப்பன்ஸ் இந்த ஃபேஷன் சொல்லிருக்காங்க. அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 964 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ஹாஸ்பா ஹேர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். ப்ரொஃபஷனல் இட்டாலியோ 2000 வாட்ஸ்க்கான ஹேர் ட்ரையர் மாடலா வருது. கிவிங் பெட்டர் கண்ட்ரோல் டியூரிங் ஹேர் ஸ்டைலிங். 1 கான்சென்ட்ரேட்டர் ஆஃப் 8.5 mm 1.8 மீட்டருக்கான கார்ட் லென்த் கொடுக்குறாங்க. லோ அண்ட் ஹை ஏர் ஃப்ளோ ஐசி மோட்டார் மெக்கானிசமோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1250 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் இட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல விஹா ஏர் ட்ரையர் பத்தி பார்க்க போறோம். 2100 வாட்ஸ்க்கான ப்ரொஃபஷனல் ஏர் ட்ரையர் வித் டிடச்சபிள் நாசலோட வருது. 3 டெம்பரேச்சர் செட்டிங் வித் கோல்ட் அண்ட் கூல் ஷாட் பட்டனோட தராங்க. செராமிக் கோட்டிங் ஃபார் ஈவன் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக ப்ரொவைட் பண்றாங்க. ஆட்டோமேட்டிக் ஓவர் ஹீட் கட் ஆஃப் ஃபார் சேல் யூஸ் சொல்லிருக்காங்க, சேஃப் யூஸ்க்காகவும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1299 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3529 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹஹாரோ HT 1120 ஹேர் ட்ரையர் மாடலா பத்தி பார்த்துட்டு இருக்கோம். 2000 வாட்ஸ்க்கான ஏசன் ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் வித் காமோட வருது. காம் கான்சென்ட்ரேட்டர் அண்ட் விசிட் நாசல் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் 2 ஸ்பீட் அண்ட் 3 டெம்பரேச்சர் செட்டிங்ஸ் தராங்க. ஹேர் ட்ரையர் அண்ட் ப்ளோயர் ஃபார் மென் அண்ட் உமன் தாராளமா யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அமேசான் இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1499 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 11,546 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த ஹேர் ட்ரையர்ஸ் எல்லாத்தையும் ஃபிளிப்கார்ட், அமேசான் தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுல லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் ஆண்டல் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you, have a nice day.